பறவைக்குமே ஒவ்வொரு சக்தி இருக்கும். அதுலேயும் ஒரு சில பறவைகளுக்கெல்லாம் மனிதனுக்கு வரும் ஆபத்தை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா ஜோதிட சாஸ்திரமோ சகுன சாஸ்திரமோ சொல்லுது. குறிப்பாக காக்கா நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது. இந்த சாஸ்திரத்தை பொறுத்தவரை காக்கை அப்படிங்கிறது பித்ரு தர்மத்திற்கு உட்பட்டது. பித்ருக்கள் தான் காகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதிவில் காகம் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வருதா, அப்படி வந்ததுன்னா என்ன பலன், அதாவது வீட்டு மொட்டை மாடியிலேருந்து அடிக்கடி கத்திக்கிட்டே இருக்கும், பக்கத்தில் ஒரு மின்சார கம்பி போகுதுன்னா அந்த கம்பி மேலே நம்ம பார்க்குறப்ப உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கோம், இது மாதிரி இருக்கிறது நல்லதா, வீட்டுக்கு காகம் அடிக்கடி வந்தால் என்ன பலன், அப்புறம் காகம் சில சமயம் நம்ம வெளியில் போகிறப்ப தலையில் எச்சமிடும், அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். காகங்கள் பறவை இனங்கள்ல சுத்தமான பறவை இனங்கள்ல ஒன்று. அது எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? காகம் தான் கண்டதெல்லாம் சாப்பிடுமே, சமைச்சதையும் சாப்பிடும், சமைக்காதையும் சாப்பிடும், அசைவத்தையும் சாப்பிடும், சைவத்தையும் சாப்பிடும், அதே மாதிரி தானியம் வச்சாலும் சாப்பிடும், பழம் காய் எது வச்சாலும் சாப்பிடுமே அப்படின்னு கேட்குறீங்களா? எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகம் தினசரி 2 முறை குளிக்குமா. தன்னோட துணை இறந்தா ஒழிய வேற துணை அது வரையும் தேடாதான். அதுக்கு ஒரு துணை அப்படின்னு தான் இருக்குமா. தூய்மையான ஒழுக்கமான பறவையாது, கூடி சாப்பிடும் ஒற்றுமையோட சின்னம். இது மட்டும்தான் நமக்கு தெரியும். தனது இனத்தை சேர்ந்த ஒரு காகம் இறந்தா அது கூடி துக்கம் அனுஷ்டிக்கும். பார்த்துருப்போம், ஒரு காக்கா இறந்து போய் கிடந்தா கா கா கான்னு கத்தி அந்த இடமே காக்காவா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பறவை இனத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. வேற பறவைகள்லாம் இந்த மாதிரி இருக்காது. சூரியனோட புத்திரர்கள் தான் யமனும் சனி பகவானும். இந்த சனி பகவானோட வாகனம் தான் காகம். இந்த காகம் யமலோகத்தோட வாசல்லையும் அமர்ந்திருக்குமா. இது பித்ருக்களோட வடிவம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் நம்ம வீட்டுக்கு வரும் முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பது போல நம்முடைய வீட்டு வாசலுக்கு வரும் காகங்களுக்கு உணவு கொடுக்கறதுனால பித்ருக்களும் மகிழ்ச்சி அடைவார், யமனும் மகிழ்ச்சி அடைவார். அது மட்டும் இல்லை, சனி பகவானோட வாகனம் காகங்கிறதுனால காகத்துக்கு உணவு கொடுத்தா அண்ணன் தம்பி 2 பேருமே, யமனும் மகிழ்ச்சி அடைவார், சனி பகவானும் மகிழ்ச்சி அடைவார். ஒரே சமயத்தில் 3 பேரை மகிழ்ச்சி செய்யறது ஒரே இது காகத்துக்கு உணவு கொடுப்பதான். சனி பகவான், யமன், பித்ருக்கள் இவங்க 3 பேரும் ஒரே சமயத்துல திருப்தி அடைவார்கள் இந்த காகத்துக்கு உணவு கொடுக்கறதுனால. காகம் சனீஸ்வர பகவானோட வாகனம் அப்படின்னு நினைச்சு பலர் பயப்படுவாங்க. காகம் வீட்டு மாடியில கூடு கட்டிடுச்சுன்னா உடனே சனி பகவான் நம்மளை பிடிச்சுக்குவாரோ, சனி தொல்லை வருமோ அப்படின்னு நினைச்சு பயப்படுறோம். இது வீணான பயம். காகம் சனியோட வாகனம் மட்டுமல்ல, நமது முன்னோர்களோட சின்னமும் கூட. காக புஜண்டர் அப்படிங்கிற ரிஷி காகத்தோட வடிவில் வருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. காகம் நம்ம வீட்டு மொட்டை மாடியில் அமர்ந்திருக்கு, பக்கத்தில் போகிற மின்சார லைனில் கம்பியில் உட்காந்துருக்கு, அங்கே உட்காந்துட்டு கத்துது அப்படின்னா அதற்காக நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சொல்லப்போனால் காக்கா தலையில் சில சமயம் நம்ம வெளியே போகிறப்ப எச்சம் பண்ணிடும், அது கூட நல்லது தான். அதற்கான காரணத்தை பின்னாடி சொல்கிறேன். அது கெட்டது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். தலையில் கொத்திட்டு போனால் எச்சம் பண்ணிட்டா அது தவறுன்னு நினச்சிக்கிறோம். அது நல்லது தான். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடி காகம் அமருவது கூட நல்ல சகுனத்தோட அறிகுறி தான். அந்த காகங்களை நம்ம பார்க்குறப்ப அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து மேக்சிமம் காகம் நமக்கு நல்லதை காட்ட தான் காகம் அமர்ந்திருக்கும். காகம் லட்சுமி தேவியோட வருகையை குறிக்குது. வீட்டில் செல்வம் வர்றத காகத்தோட நடத்தையில் இருந்தே சொல்லலாம். பறந்து ஒருத்தரோட பாதத்தை தொட்டது அப்படின்னா அது ஒரு பெரிய புண்ணியம். அது சமுதாயத்தில் அந்த மனிதனோட கௌரவம் உயருது அப்படின்னு அர்த்தம். கெட்ட நேரம் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத காட்டுது. உணவோடு காகம் அமர்ந்திருக்கு அப்படின்னாலும், நீங்கள் பறக்கிறத பார்த்தாலும், அந்த உணவோட காகம் பறந்து போகிறத பார்த்தாலும் ரொம்ப மங்களகரமானதாக சொல்லப்படுது. அதே மாதிரி சகுன சாஸ்திரத்தில் அந்த காகங்கள் சண்டையிட்டு கொண்டிருப்பது மாதிரி பார்த்தீங்கன்னா அது விரைவில் உங்களுக்கு ஏதோ ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். முக்காவாசி காகங்கள் நல்லதை காட்டுவதற்காக தான் வரும். சகுன சாஸ்திரத்தின்படி காகம் ஒரு தண்ணீர் இருக்கிற பாத்திரத்தில் தண்ணி குடிக்கிற மாதிரி இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. எதிர்காலத்தில் நிறைய பணம் வரப்போகுது, உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது அப்படிங்கிறத அது காட்டுது. வீட்டில் சமீப காலமாக ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கா, பண கஷ்டம் இருக்கா, குடும்பத்தில் குழப்பமா, பேசுகிறதெல்லாம் ஏதாவது கெட்டதில் போய் முடியுதா, உங்களோட முயற்சிகள்லாம் தோல்வியை தழுவுதா,
தொழிலில் நஷ்டமா, உடல்நிலை மோசமாகி வருதா, இப்படியெல்லாம் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் பித்ருதோஷமாக இருக்கலாம். இந்த பித்ருதோஷம் போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது தான். தினமும் போய் காகத்துக்கு சமைச்ச உணவை கொஞ்சோண்டு வச்சுட்டு வாங்க. அது உங்களுக்கு எவ்வளவு மாற்றத்தை வாழ்க்கையில் கொண்டு வருது அப்படின்னு பாருங்க. இந்த காகம் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா நமக்கு முன்னோர்கள் காக வடிவத்தில் வர்றாங்க. இறந்த நம் முன்னோர்களுக்கு நாம் அவங்களுக்கு பிடித்த உங்களுடைய மாமனாரோ மாமியாரோ அம்மாவோ அப்பாவோ அவங்க எது விரும்பி சாப்பிடுவாங்களோ அதை யாருக்காக அமாவாசை விரதம்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு பிடித்த உணவுகளை செஞ்சு வைக்கிறதுனால காக்கை சாப்பிட்டு போகிறதுனால பித்ருக்கள் திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ரு பூஜையில் இது தனித்தன்மை உடையதாக இந்த காக்கா இடம்பெறுகிறது. திடீர்னு காக்கா நம்ம தலையில் எச்சமிடுவது, தலையில் தட்டுவது, கொத்திவிட்டு போவது, இந்த செயல்கள் பயப்படுறோம். ஆனால் முன்னோர்களோட ரூபம் தானே இந்த காக்கா. அப்போ காக்கா கொத்துது அப்படின்னா நமக்கு கெடுதல் செய்வா அவங்க வருவாங்க? இல்லை, நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளை உணர்த்துவதற்காக அவங்க வர்றாங்க. நாம் அவசரமாக வெளியே புறப்பட்டுட்டு இருக்கோம், திடீர்னு காக்கா எச்சமிடுது அப்படின்னா ஏதோ ஒரு ஆபத்தை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்னு அதை தடுத்து நிறுத்துவதற்காக இந்த காகம் அப்படி செய்யுது. நீங்கள் கை காலை கழுவி சுத்தம் பண்ணிக்கிட்டு எந்த இடத்துல எச்சம் பட்டதோ அதை சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம போவோம். அப்போ அந்த நிமிடத்தில் வரக்கூடிய ஆபத்து நீங்கி விடுகிறது. விபத்து அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மளை பாதுகாப்பதற்காக காக்கா முன்னெச்சரிக்கையாக அப்படி செய்வதாக எடுத்துக்கணும். இதுதான் உண்மை. காக்கா உங்கள் தலையில் தட்டுனாலும் கொத்துனாலும் அங்கே எங்கேயாவது பக்கத்தில் கூடு இருக்கான்னு பாருங்கள். கூட்டில் இருக்கிற குஞ்சுகளை பாதுகாப்பதற்காக அது மாதிரி செய்யலாம். இல்லை, அது மாதிரி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்தை உணர்த்துவதற்காக தான் அப்படி செய்யுது. அதுதான் சரியான இது. பித்ருக்கள் அப்படி தான் உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்தை உணர்த்துறாங்க. குடும்பத்தில் அடிக்கடி ஒருத்தரை காக்கா கொத்துது அப்படின்னா குடும்பத்தில் போய் இருக்கிற உறுப்பினர்களோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்து பரிகாரம் ஏதாவது இருந்தால் பண்ணுங்க. சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வேற பயப்படுற மாதிரி இதில் எதுவுமே இல்லை. உங்கள் வீட்டில் காக்காவை தவிர மற்ற பறவை எதுவாக இருந்தாலும் திடீர்னு திக்கு தெரியாமல் வந்துருச்சு அப்படின்னா அது உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்தை குறிக்குது. அந்த வீட்டில் ஏதாவது துர்சம்பவங்கள் நிகழ இருக்கிறத அது உணர்த்துது. வீட்டுக்குள்ளே வந்த அந்த பறவை வெள்ளையாக இருந்தால் நல்லது தான் நடக்கும். அதை விட்டு அடர் நிறங்களில் அப்படியே கருமையாக ஏதாவது ஒன்று இருந்தது அப்படின்னா வீட்டை சுற்றி தீய சக்திகள் இருப்பதை அதை உணர்த்துவதற்காக தான் வருது. ஏற்கனவே என்னோட பதிவில் கருவண்டு வர்றதை சொல்லியிருக்கேன். அந்த கருவண்டு வந்தால் கெடுதல் இல்லை, அந்த கருவண்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை உணர்த்துவதற்காக நமக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக காட்டுது. அதுபோல தான் சில பறவைகளும் காட்டும். நீங்கள் வெளியில் போகிறப்ப பறவைகள் ஏதாவது வித்தியாசமான அறிகுறிகள் காட்டுச்சு, நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா நம்ம இந்த பறவைகள்னால நமக்கு கெடுதல் இல்லை, அதற்காக பயப்பட வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் எங்கேயாவது அமர்ந்து தண்ணீர் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி விட்டு வெளியில் போங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.